மகாலட்சுமி மாதாஜி. ரங்கா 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 ரங்கா. யாரோ ஏதோ ஆத்துறீங்க, பால் ஆத்துறீங்க, காஃபி ஆத்துறீங்களா, டீ ஆத்துறீங்களான்னு எனக்கு தெரியாது. ஓகே, பிரேமா மாதாஜி தான். பிரேமா மாதாஜியா? பிரேமா மாதாஜி ஐ திங்க் எப்பவுமே அவங்க அன்மியூட் பண்ணி விட்டுருவாங்க. பிரேமா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. வீடியோ ஒன்றும் எடுக்கலையா மாதாஜி? வீடியோ நான் இதெல்லாம் எடுக்கிற அளவுக்கு எனக்கு டைமே இல்லை மாதாஜி. யாராவது எடுத்திருப்பாங்க, போட்டிருந்தா ஷேர் பண்ணுவாங்க மாதாஜி. எல்லாரும் இப்போ வீட்டுக்கு போய் சேர்ந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் குரூப்ல எல்லாம் நிறைய மெசேஜ்கள் வரும். வந்த பிறகு நான் வேணா ஷேர் பண்றேன். சரிங்களா? ஸோ நான் எப்பவுமே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ நான் ஆனா ஒரு நாள் மாதாஜிக்கு ரொம்ப மென்டலாவும் சரி பிசிக்கலாவும் நிறைய ஒர்க். அத்தனையிலையும் நான் உங்களை ரொம்ப இது பண்ணது என்னன்னா, உங்களை ஒரு ரோல் மாடலா இதுக்கு பண்ணணும். அத்தனை இதுலயும் நீங்க ஒரு இது கூட உங்களோட டயர்டஸோ எதுவுமே காமிக்காம பேஷன்ஸோ எல்லாத்தையும் இன்னைக்கு ஹேண்டில் பண்ணுங்க. அதை நான் ஃபாலோ பண்ணணும்னு நான் ரொம்ப விருப்பப்படுறேன் மாதாஜி. ஆல் க்ளோரிஸ் டு ஷீலா பிரபுபாதா. அவர் தான் செய்ய வச்சார், அவ்வளவுதான். ஸோ பேஷன்ஸா இருக்கணும் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா இந்த அனுபவம் வந்து ஆல்ரெடி நம்ம பெங்களூர் இஸ்கான் திறப்பு விழா அப்போ வந்த அனுபவம் தான். அப்பயுமே பேஷன்ஸா தான் பண்ணோம். எனக்கு கூடவே எனக்கு மோகன்தாஸ் பிரபுஜி இருந்தார் அப்போ. ஆனா இந்த வாட்டி மோகன்தாஸ் பிரபுஜியால பண்ண முடியாம ஒரு சூழ்நிலை ஆயிடுத்து. ஸோ அவர் இருந்திருந்தா இந்த ஹோட்டல்ஸ் உங்களுக்கு ராமேஸ்வரம் ஹோட்டல்ஸ் எல்லாமே ஒரு பக்காவா நடந்திருக்கும். ஏன்னா அவர் முன்னாடியே அவர் கால் பண்ணி விசாரிச்சுட்டு இருப்பார். ஆக்சுவலி அது ஒண்ணு மிஸ்ஸிங் ஆயிடுது ஆக்சுவலி. ஓகே, ஸோ மிச்சம் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாவே நடந்திருக்கும். ஸோ அந்த பேஷன்ஸ் அங்க அந்த சமயத்துல கத்துக்கிட்டுதான் மாதாஜி. ஆனா இன்னும் கத்துக்கணும், இன்னும் நிறைய வேணும் பேஷன்ஸ், இன்னும் நிறைய. நம்ம தமிழ் டிவோடி எல்லா டிவோட்டிஸும் கிடைச்சிங்க மாதாஜி. அந்த ரஷ்யன் டிவோட்டிஸ் லாஸ்ட்ல தான் அவங்களுக்கு ரூம் கிடைச்சிடும். அத்தனைக்கும் அவங்க பொறுமையா அந்த வெயிட்டிங் ஹார்லயே உட்காந்துக்கிட்டு கடைசியில போற வரைக்கும் அது வரைக்கும் பொறுமையா இருந்தாங்க. ஆமா, எந்த விதமான இதுவும் காமிக்கவே இல்லை. ரொம்ப பாக்கிறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆமா. எப்ப நம்ம பொறுமை, எப்ப நம்ம கிட்ட எல்லாம் குட் குவாலிட்டிஸ் வெளிப்பாடு ஆகுதோ அந்த குட் குவாலிட்டிஸ் எப்பவுமே வந்து அடுத்தவங்களுக்கு வந்து அவங்களுடைய மனமாற்றத்திற்கு வந்து அது ரொம்பவுமே உபயோகப்படும். எப்ப நம்ம கிட்ட வந்து ஒரு பேட் குவாலிட்டி வெளிப்படுதோ அப்ப நம்ம மேல அவங்களுக்கு வந்து ஒரு நமக்கு இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த ஸ்தானத்தின் மீதே நமக்கு வந்து இப்போ ஒரு பர்டிகுலர் ஸ்தானம் எல்லாருமே என்ன வந்து ஒரு உயர்வான ஸ்தானத்துல வச்சிருக்கீங்க. நான் எடுத்த உடனே ஒரு நாய் மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டேன்னா அப்ப இந்த மாதாஜி என்னதான் கிளாஸ் எடுத்தாலும் அடுத்து கிளாஸஸ்க்கு எல்லாமே நிறைய பேர் வரவே மாட்டாங்க, கேட்கறதுக்கு கூட பிடிக்காது. ஓகே, நீங்க 1000 நற்காரியங்கள் செய்தும் ஒரே ஒரு சிறிய ஒரு காரியத்துல வந்து பேட் பிஹேவியர் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோம்னா தட் இஸ் த ஒரிஜினல் கேரக்டரிஸ்டிக்ஸ் நம்ம வந்து வெளிப்படுத்துறது. நிறைய நாள் நடிக்கவே முடியாது. நான் நல்லவங்களா வந்து நம்ம நிறைய நாள் நடிக்க முடியாது. நடிக்கணும்னு இல்ல, அந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குவாலிட்டி வந்து கண்டிப்பா வெளியில வந்துடும். அன்டில் உள்ளுக்குள்ளேயுமே அந்த குவாலிட்டி இருந்தா மட்டும்தான் அது வெளியில வந்து நிரந்தரமா தெரிய வரும். அதனால நாம எல்லாருமே டிரான்ஸ்ஃபர்மேஷன் பேஸ் தான் இல்லையா? நாம யாருமே வந்து பக்குவம் அடைஞ்ச தளத்துல கிடையாது. அதனால நாம என்ன பண்ணணும், படிப்படியா வந்து கத்துக்க ஆரம்பிக்கணும். பொறுமையை வந்து நம்ம கத்துக்கணும். அடுத்து வந்து அடுத்தவங்களுக்கு வந்து ஹர்ட் பண்ணாம இருக்கக்கூடிய விதத்துல பேசுறதுக்கு கத்துக்கணும். ஓகே, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணாக்கா நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கே நம்ம வந்து நல்லவங்களா இருக்கவே முடியாது. நம்ம ஃபேமிலியே அது வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல எடுத்துட்டு போயிடும். ஓகே, இதெல்லாம் என்னுடைய சொந்த அனுபவம் கூட தான். அதனாலதான் அது இந்த அனுபவத்தை கொண்டே நான் பேசுறேன். இத்தனை நாள் அம்மா பபிதா மாதாஜியும் சரி, விஜயகுமாரி மாதாஜி, ரேவதி மாதாஜி யாருமே ஒரு இதுவே இல்லை. டயர்ட், அவ்வளோ டயர்ட்னஸ் அத்தனையும் கூட அவங்க காமிக்கவே இல்லை. ரொம்ப நாளா அவங்க சர்வீஸ் பண்ணாங்க. அது மாதிரி ஒரு அட்லீஸ்ட் ஒரு பங்கானு எனக்கு கிடைக்குமா, நான் ரொம்ப ஆவலா இருக்கேன். நீங்களும் பண்ணீங்க சர்வீஸ், உங்களுக்கு என்ன முடிந்தால் யூ டிட் வண்டர்ஃபுல் ஜாப். உங்களுடைய சேவை நீங்க நல்லபடியா பண்ணீங்க. ஸோ உங்களுடைய உடல் எப்படி என்ன சப்போர்ட் கொடுக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க பண்ணிட்டீங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி வந்து நமக்கு என்ன முடியுதோ அது செய்யறதுல தவறு கிடையாது. முடியாததெல்லாம் யாருமே செய்யுன்னு சொல்ல மாட்டாங்க.
Yeah, that's very important. ரேவதி மாதாஜி இஸ் யூஸ் டு டூ சேவாஸ். ஓகே, அதனால வந்து அந்த பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. ரேவதி மாதாஜி எப்பயுமே சேவை பண்ணுவாங்க. எங்க போனாலுமே சேவைகள் கொடுத்துட்டா பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ தட் இஸ் ஆர் நேச்சர். அதனால தட் இஸ் ஒருத்தர் மாதிரி நம்ம பண்ண முடியாது. ஆனா நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம கண்டிப்பா பண்ணிடணும். ஸோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ நாம இப்போ செஷனுக்குள்ள போகலாம். நான் தான் மாதாஜி ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன் உங்களை எல்லாம். ஓ, ரொம்ப ஃபீல் பண்ணுவேன் நான். ஏன்னா எல்லாரையும் பாக்குறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. கடவுள் வந்து நான் இங்க கொண்டு வந்து கத்திச்சிட்டாரேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருந்தேன். ஓ. எல்லாரையும் ஆக்சுவலி என்னன்னா நேரா எங்களுக்கு ஸ்ரீரங்கத்துல ம். வந்து யாராவது நல்ல தெரிஞ்சவங்க இருந்திருந்தா எங்க யாத்திரை வந்து அந்த இடத்துல ரொம்ப அழகா நடந்திருக்கும். ஆனா அங்கதான் வந்து ஜனங்க எல்லாம் ஸ்கேட்டர் ஆயிட்டாங்க. நமக்கு யாரும் தெரியாதுல்ல ஸ்ரீரங்கத்துல. அது பெரிய கோவில் மாதாஜி, ரொம்ப ஆ, பெருசு. பெருசுதான். ஆனா ம். யாராவது உள்ளுக்குள்ள வந்து ஒரு அவங்களுக்கு ஏதாவது சன்மானத்தை கொடுத்துருக்கலாம் நம்ம. ஓகே, இல்ல, நீங்க எனக்கு சொல்லியிருந்தீங்கன்னா நான் சொல்லியிருந்திருப்பேன். நீங்க யாராவது வச்சிருப்பீங்க அங்க. இஸ்கான் டெம்பிள் பக்கத்துல இருக்கிறதுனால அவரையுமே ஆமா, இஸ்கான் டெம்பிள் அதனால அவங்க இருக்குது. கைட் பண்ணிருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருந்துட்டேன். நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நிறைய இல்ல, பேர் இல்ல, எனக்கு உங்க மேல தெரியும். தப்பே அதான் கிடையாது. நான் உங்களை கேட்டிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இல்ல, நான் வந்து தினம் காத்தால 5:30 கிளம்பி போயிடுவேன் நானு. ஓகே, அதனால நிறைய நிறைய பேரை தெரியும். நிறைய பேர் அங்க அங்க அர்ச்சனை இது பண்ண அரையர்லாம் இருக்காங்கல்ல, அவங்களே நல்லா தெரியும். அவங்களே கூட்டிட்டு போயிருப்பாங்க அவங்கள. ஓகே, ஃபைன். நீங்க சொல்லி எனக்கு தெரியல. எனக்கு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனா இங்க இருந்துட்டு நம்ம இங்க இருந்து பிரயோஜனம் இல்லாம அவங்கள கைட் பண்றது கூட முடியாம உட்கார்ந்துருக்கோமே, பார்க்க வச்ச சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணிட்டோமேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன் நான். நீங்க இது வந்துட்டீங்களா? நீங்க யூ கேம் பேக்? இல்லையே, மார்ச் 10th தான் இங்க இருந்து கிளம்புறேன் நான். ஓகே, ஃபைன், ஃபைன். நோ ப்ராப்ளம். நீங்க அங்க இருந்து அதான் முடியலன்னா பரவாயில்ல. நீங்க அங்க இருந்திருந்தா பரவாயில்ல. பண்ணிருக்கீங்க. மானசீகமா உங்களை எல்லாம் நினைச்சிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். எனக்கு கஷ்டமா இருந்தது. ஏன்னா நோ கடவுள் ப்ராப்ளம். ஒரு சான்ஸ் வாங்க, இன்னொரு தடவை வரும்போது நீங்க வாங்க, கண்டிப்பா நான் கண்டிப்பா, கண்டிப்பா. எப்படியாவது பாத்துடணும் உங்களை. ஓகே, தேங்க்யூ கண்டிப்பா, மாதாஜி. கண்டிப்பா, கண்டிப்பா. எல்லாருமே எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல தரிசனம் பண்ண வச்சிருந்திருப்பேன். அதான் ஃபீல் பண்ணேன். இப்ப என்ன கிடைக்கணுமோ அது கண்டிப்பா கிடைக்கும் மாதாஜி. அந்த சமயத்துல இல்ல பார்த்து. பரவாயில்ல, ரங்கனோட அருள் இருந்து காலை மிதிச்சாலே, ம். கோவிலுக்குள்ள கால் எடுத்து வச்சாலே ரங்கன் வந்து உங்களுக்கு இது பண்ணுவாரு. அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை. கரெக்ட். சொல்லுவாங்க அங்க வந்து எல்லாரும் சில நேரத்துல கும்பல் ஜாஸ்தியா இருந்ததுன்னா போயிட்டு நான் பெருமாளை பார்க்க முடியாது. அப்ப ம். அங்க இருக்கிற பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, நீ பரவாயில்ல விடு, காலை மிதிச்சுட்டு வந்தீல அதுவே போதும் அப்படின்னு. சில கரெக்ட். நாள் பார்க்க முடியாது மாதாஜி, அவ்வளோ கும்பல் இருக்கும். ம். இன்னைக்கா போயிட்டு வந்துட்டீங்க, சந்தோஷம் ரொம்ப. எங்க ஊருக்கு வந்துட்டீங்கிற சந்தோஷம் இருக்கு. ஓகே, ஃபைன். இப்ப we'll go to the session. Okay. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. பாடுவோம். ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய கோபி ஜனவல்லவா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. யசோத நந்தன பிரகன ரஞ்சன. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. யசோத நந்தன பிரகன யசோதனந்தன யசோதனந்தன ரஞ்சன யமுன வீராவனச்சாரி. யமுனா வனச்சாரி.
रावणचारी यमुनाधीरावनचारी जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज विहारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम राम हरे राम हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय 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 नारायणं नमस्कृत्य नारायणं नारायणं नमस्कृत्य नमस्कृत्य नरं चैव नरोत्तमम् नरं चैव नरोत्तमम् देवीं सरस्वतीं व्यासं देवीं सरस्वतीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत् ततो जयमुदीरयेत् नष्टप्रायेषु आभद्रेषु नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया नित्यं भागवत सेवया भगवत्य उत्तमश्लोके भगवते भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिके भक्तिर्भवति नैस्तिके कलावती माताजी वासिंग अहो कष्टं प्रदार्व्यक्तं कुरु परिश्रान्तो दीर्घम् अध्वानम् एक एव उहीवान् सुशिरं नादिबीभानसं हनन्याङ्गो जरशाकोपत्रुदो भवान् सगेनो ये भाभर एते सङ्घटिना इति बहु विप्रलप्तो अपि अविधियया रसिद द्रव्यगुणकर्माश्य शरम कलेवरे अवस्तुनि संस्थान विशेषे अहं ममेदि अनत्यारोपित मिथ्या प्रयत्यो बोधस्तूष्णीं शिबिकां पूर्वत उवाह हरे कृष्ण माता जी अगो कष्टं प्रातर्व्यक्तं मुरु परिश्रान्तो दीर्घम् अध्वानं येह एव ऊहिवान् सुशिरं नादि बिवानचं हननाङ्गो जरसा को भत्रुदो भवान् सखेनो एवाबर
एदे संकतिन इति बहु विप्रलप्तो अविधीयया रसित द्रव्य गुण कर्मास्य स्वसरम कलेवरे अवस्थितुनि समस्तान विशेषे अहम ममेदि अनत्यारोपित मिथ्या प्रत्ययो ब्रह्म बोधस्तुष्णीं शिबिकां पूर्वत्वाहः अहो अंदो கஷ்டம் எத்தனை துன்பகரமானது இஃது பிரதா எனதன்பு சகோதரனே வியக்தம் தெளிவாக உரு மிகவும் பரிஸ்கிராந்த கலைப்புற்று தீர்க்கம் நீண்ட அத்வானம் பாதை ஏக தனியே ஏவ உறுதியாக ஊகிவான் நீ சுமந்திருக்கின்றார் சிரம் நீண்ட நேரமாக நா இல்லை அதிபீவா மிகுந்த வலிமையையும் பருமனும் நா இல்லை சமகனை அங்க உறுதியான எதையும் தாங்கும் உடல் ஜரசா முதுமையினால் ச மேலும் உபத்ருத துன்புற்று பவான் உனது சகே என் நண்பனே நோ ஏவ நிச்சயமாக இல்லை ஆபரே மற்றவர் ஏதே இவர்கள் எல்லோரும் சங்கத்தின உடன் உழைப்பவர்கள் இது இவ்வாறு பகு மிகவும் விப்ரவப்த கேலியாக விமர்சித்தார் அபி இருந்த போதிலும் அவித்யாய அறியாமையினால் ரசித உருவான திரவிய குண கர்ம ஆசைய உலகிய பொருட்கள் போன்றவற்றின் கலப்பினால் ஸ்வ சரம கலேவர நுண் பொருட்களினால் மனம் புத்தி ஆணவம் செயல்படும் உடலில் அவஸ்துளி இது போன்ற உடல்களில் சம்தான விசேஷ ஒரு குறிப்பிட்ட ஒழுங்க அமைதி பெற்று அகம் மம நான் எனது இது இவ்வாறு அனத்யாரோபித இடைச்செருகளின்றி மித்யா தவறான பிரத்யா நம்பி பிரம்ம பூத பிரம்ம நிலையில் நிற்கும் தன்னுணர்வு பெற்றவர் துஷ்ணின் அமைதியுடன் சிபிகாம் பல்லக்கினை பூர்வவத் முன்பு போலவே உவாக சுமந்தார். மொழிபெயர்ப்பு மானுட பரதரிடம் மன்னர் ரகுகணன் கூறினார், எத்தனை துன்பகரமானது இது! எனது சகோதரனே, நீ மிகவும் களைப்படைந்து இருக்கிறார். ஏனென்றால் நீர் யாருடைய துணையுமின்றி நீண்ட நேரமாக இந்த பல்லக்கை தனியே சுமந்து வந்திருக்கிறாய். மேலும் உனது முதுமையினால் நீ மிகவும் இடர்படுகின்றாய். அன்பு நண்பனே, வலிமை உடையவனாக உறுதி திடகாத்திரம் உடையவனாக நீ எனக்கு தோன்றவில்லை. உடன் வரும் பல்லக்கு தூக்கிகள் உனக்கு ஒத்துழைப்பு தருவதில்லையா? இவ்வாறு மன்னர் மானுட பரதரை கேலியான பேச்சுக்களினால் வினவினார். இவ்வாறு விமர்சிக்கப்பட்ட போதிலும் அச்சூழ்நிலையில் உலகியல் கருத்து ஜட பரதரிடம் கிஞ்சிற்றும் இல்லை. அவர் தனது ஆன்மீக நிலையில் எய்தி இருந்தமையினால் அவர் தான் இந்த உடல் அல்ல என்பதை நன்கறிவார். தோற்றத்தில் பருமனாகவோ மெலிந்தவராகவோ இல்லை. பஞ்சபூதங்கள் மற்றும் 3 நுண் பொருட்களினாலான இந்த பரு உடலில் அவர் செய்ய வேண்டியதும் எதுவும் இல்லை. உடலோடு இணைந்திருக்கும் 2 கரங்கள் 2 கால்களுடன் அவர் செய்ய வேண்டியது எதுவும் இல்லை. அவர் முற்றிலும் தனது ஆன்மீக நிலையை உணர்ந்தவராக விளங்கினார். அகம் பிரம்மாஸ்மி. ஆகையினால் மன்னர் செய்த கேலியான விமர்சனத்தினால் அவர் பாதிக்கப்படவில்லை. அவர் எதுவும் பதில் கூறாது முன்பு போலவே பல்லக்கை தொடர்ந்து சுமந்தார். பொருளுரை: மானுட பரதர் முற்றிலும் விடுதலை பெற்றவர் ஆவார். கொள்ளையர்கள் தன்னை கொல்ல முயன்ற பொழுது அவர் கவலைப்படவில்லை. அவர் தான் இந்த உடல் அல்ல என்பதை மிகவும் நன்றாக அறிந்தவர் ஆவார். உடல் கொல்லப்பட்ட போதிலும் கூட அவர் கவலைப்பட மாட்டார். பகவத்கீதையின் சத்திய வார்த்தைக்கு அவர் முற்றிலும் உடன்படுபவர் ஆவார். 2.20 ந கண்யத்தே கண்யமானே சரீரே. தனது உடல் கொல்லப்பட்ட போதிலும் தான் கொல்லப்படுவதில்லை என்பதை அவர் நன்கறிவார். அவர் எதிர்பார்ப்பு
தெரிவிக்காத போதிலும் முழுமுதற் கடவுளின் தூதர் அவர் கொள்ளையர்களால் அநீதிக்கு ஆளாவது கண்டு பொறுத்து கொண்டு இருக்கவில்லை. எனவே கொள்ளையர்கள் அழிக்கப்பட்டு கிருஷ்ணரின் கருணையினால் அவர் காப்பாற்றப்பட்டார். இப்போது இந்த பல்லக்கை சுமந்து கொண்டு செல்லும் போது கூட அவர் தான் இந்த உடல் அல்ல என்பதை மிகவும் நன்றாக அறிந்தே இருந்தார். இந்த உடல் உறுதியும் வலிமையும் திடகாத்திரமும் கொண்டு பல்லக்கை தூக்குவதற்கும் தகுதியுடையதாகவே இருந்தது. உடல் கருத்திலிருந்து அவர் விடுதலை பெற்றிருந்த காரணத்தினால் மன்னரின் கேலி பேச்சுக்கள் அவரை ஒன்றும் பாதிக்கவில்லை. இவ்வுடலானது ஒருவனது கர்ம வினையின்படி இயற்கை வழங்கும் பொருட்களினால் ஒரு குறிப்பிட்ட உடலாக உருப்பெறுகிறது. உடலால் மூடப்பட்டிருக்கும் ஆத்மாவானது உடலின் உருவாக்கத்திலிருந்து முற்றிலும் வேறுபாடு உடையது ஆகும். ஆகையினால் உடலுக்கு இழைக்கப்படும் சாதக பாதகங்களினால் ஆத்மா பாதிக்கப்படுவது இல்லை. அசங்கோகி அயம் புருஷ என்பது வேத கட்டளையாகும். இதன் பொருள் ஆத்மாவானது பௌதீக செயல் ஏற்பாடுகளினால் எப்போதும் பாதிக்கப்படுவதில்லை என்பதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி. அத புனः ஸ்வபி சிபிகாயாம் விஷமகதாயாம் பிரகுபித உவாச்ச ரகுகணः கிம் இதம் அரே த்வம் ஜீவன் ருதோ மாம் கர்த்தஹி கிருதய பர்த்ரு சாசனம் அதிரசி பிரமத்தஸ்ய சதே கரோமி சிகித்சாம் தண்டபாணீர் இவ ஜனதாய யதா பிரகிருதிம் ஸ்வாம் பஜிஷ்யச இதி. எஸ், சேது லக்ஷ்மி மாதாஜி வாஸ். हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. अद पुनः स्वशिबिकायां विषमकदायां रघुपित उवाच रघुकणः किम् इदम् अरे त्वं जीवन् मृतो मां कदर्थि कृतय पत्रुशासनम् अधिसरसि ब्रह्मतस्य च ते करमो सिहितसां तण्डपाणि इव जनताय यदा प्रकृतिं स्वां भजिष्यस इति. அதன் பிறகு புன மீண்டும் ஸ்வ சிபிகாயாம் அவரது பல்லக்கு விஷம கதையாம் பரதர் முறையாக நடக்கவில்லை. ஆதலினால் பல்லக்கு சீராக சுமக்கப்படவில்லை. பிரகுபித மிகுந்த சினங்கொண்டு உவாச்சர் கூறினார் ரகுகண மன்னர் ரகுகணன் கிம் இதம் என்ன இது முட்டாள்தனம் கத் அர்த்தி கிருத்திய புறக்கணித்து பிரத்ரு சாசனம் தலைவனால் தண்டிக்கப்படுதல் அதிசரசி நீ மீறி நடக்கிறாய் பரமத்தஸ்ய சற்றே தாழ பைத்தியம் பிடித்தவன் போலும் ச மேலும் தே உனது கரோமி நான் செய்வேன் சிகிஸ்தாம் சரியான சிகிச்சை தண்டபாணி இவ யமராஜனை போல் ஜனதாய பொதுமக்களின் யதா ஆகையால் கிருத்ருதி இயற்கை நிலை ஸ்வாம் உனக்குரிய பசிஷ்யசே நீ அடைவாய் இது இவ்வாறு. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். இதன் பின்னரும் பல்லக்கு முன்போல் சீராக இன்றி தூக்கி போடுதல் கண்டு மன்னர் மிகுந்த சினமுற்றார். ஏ முட்டாள், என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உடலில் உயிர் இருந்தும் நீ இறந்து விட்டாயா? நீ எனது கட்டளை நிறைவேற்றாமல் என்னை அவமதித்து விட்டாய். மரண தேவனான யமராஜன் எவ்வாறு பாவிகளை தண்டிப்பாரோ அதுபோல் பணிவில்லாத உன்னையும் நான் தண்டிக்கப் போகிறேன். இப்போது உனக்கு நான் அளிக்கும் சிகிச்சையினால் நீ உன்னை உணர்ந்து சரியாக செய்ய போகிறாய் பார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னும் ஒரே ஒரு ஸ்லோகம் மட்டும் பார்க்கலாம். புஷ்ப மாதாஜி வாசிங்க. ஏவம் பஹவ் அபத்தம் அபிபாஷ்மானம் நரதேவாபிமானம் ரசசா தமசா துவித்தேன மதேன திரஸ்கிருதாக்ஷேஷ பகவத் பிரியா நிகேதம் பண்டிதமானினம்
स भगवान् ब्रह्मणो ब्रह्मभूत सर्वभूत सुहृद आत्म योगेश्वर शर्यायां नादिव्युत्यभन्नमदिं स्मयमान इव विगतस्मय इदम् आह. Yes, पुष्पा माताजी वास. हरे कृष्ण माताजी को हरे कृष्ण माताजी சொல்லுங்க. हरे एवं वक्वपतम् पाशमानं नरदेवाभिमानं रजसा तमसा त्वित्तेन मदने तिरस्कृताशेष भगवत्प्रियनिकेतं पण्डितमानिनं स भगवान् ब्रह्मणो ब्रह्मभूत सर्वभूत सुकृतात्मा योगेश्वर सर्यायाम् आदिव्युत्पन्न मदिं स्मयमान इव विगतस्मय इदम् आह. हरे कृष्ण माताजी கொஞ்சம் மேல மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஏவம் இவ்வாறு பகு மிகவும் அபத்தம் அறிவின்றி அபி இருந்த போதிலும் பாஷமானம் பேசுவது நரதேவா அபிமானம் தன்னை ஆள்பவனாக எண்ணிக்கொண்ட மன்னர் ரகுகணன் ரஜசா ரஜோகுணத்தினால் தமசா அதுபோல் தமோ குணத்தினாலும் அணுவித்தேன அதிகரிக்கப்பட்டு மதேன புத்தியின் மையினால் திரஸ்கிருத கடிந்துரைகள் அசேஷ எண்ணில் அடங்கா பகவத் பிரிய நிகேதம் பகவானின் பக்தர்கள் பண்டிதமானினம் தன்னை பெரிய அறிஞனாக கருதி ச அது பகவான் ஆன்மீகத்தில் மிகச்சிறந்த ஜடபரதர் பிராமண முற்றிலும் தகுதி வாய்ந்த ஓர் அந்தனர் பிரம்மபூத முற்றிலும் தன்னுணர்வு பெற்ற சர்வபூத சுக்ருத் ஆத்மா அவர் இவ்வாறு உயிர்கள் அனைவரின் நண்பர் ஆவார். யோக ஈஸ்வர மிகச்சிறந்த யோகிகளின் சரியாயாம் நடத்தையில் வியூத் பண்ண மதிம் அனுபவமில்லாத மன்னன் ரகுகணனுக்கு ஸ்மயமான சிறிது ஹரே கிருஷ்ண மதம் சிறிது புன்னகையுடன் இவ போன்று விகதஸ்மய ஆன்மீக பெருமைகள் அனைத்திலும் இருந்து விடுதலை பெற்றவர் இதம் இவ்வாறு ஆக கூறினார். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. அரசன் என்று தன்னை கருதிய மன்னர் ரகுகணன் உடற்கருத்து உடையவராகவும் இயற்கையின் ரஜோ மற்றும் தமோ குணங்களினால் பாதிக்கப்பட்டவராகவும் விளங்கினார். புத்தியில்லாத காரணத்தினால் அவர் மானுட பரதரை வழக்கில்லாத முரண்பட்ட வார்த்தைகளினால் திட்டினார். மானுட பக்தரின் உயர்ந்த பக்தரும் அவரது உறைவிடமும் ஆவார். தான் பெரிய அறிவாளி என்று நினைத்த காரணத்தினால் மன்னர் பக்தி தொண்டில் நிலை பெற்றிருக்கும் ஒரு உயர்ந்த பக்தனின் நிலைமை என்னவென்று அறியவில்லை. அதுபோல் அவரது தன்மைகளும் என்னவென்று அறியவில்லை. மானுட பரதர் முழு புதற் கடவுளின் இருப்பிடம் ஆவார். அவருக்கு எப்போதும் பகவானின் வடிவத்தை தன் உடற்கருத்திற்கு சிறிதும் இடம் தராதவர். ஆகையினால் அவர் பின்வரும் மொழிகளை கூறினார். பொருளுரை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கொஞ்சம் நேரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ மாதாஜி. உடற்கருத்துடையவன் மற்றும் உடற்கருத்திற்கு அப்பாற்பட்டவன் என்னும் இருவருக்கும் இடையே இருக்கும் வேறுபாடு இந்த ஸ்லோகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உடற்கருத்துடைய காரணத்தினால் மன்னர் ரகுகணன் தன்னை அரசனாக கருதி கொண்டு பரதரை தேவையற்ற பல வழிகளில் கண்டித்தார். தன்னுணர்வு பெற்று முற்றிலும் உன்னத நிலையில் அமர்ந்திருந்த காரணத்தினால் பரதர் சிறிதும் ஆத்திரம் கொள்ளவில்லை. மாறாக அவர் புன்னகையுடன் மன்னர் ரகுகணனுக்கு உபதேசிக்க ஆரம்பித்தார். மிக உயர்ந்த வளர்ச்சி அடைந்த வைணவ பக்தன் அனைத்து உயிர்களின் நண்பன் ஆவான். இதனால் அவன் தனது பகைவர்களுக்கும் கூட நண்பனே ஆவான். உண்மையில் அவன் ஒருவரை கூட தன் எதிரியாக கருதவில்லை. சுக்ருதே சர்வதேகினாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சில சமயம் ஒரு வைணவன் பக்தன் அல்லாதான் மீது வேலோட்டமாக சினங்கொள்வான். ஆனால் அது பக்தன் அல்லாதவனுக்கு நன்மையே ஆகும். வேத இலக்கியங்களில் இதற்கு ஏராளமான முன் உதாரணங்கள் இருக்கின்றன. ஒரு முறை நாரதர் குபேரனின் இரு புதல்வர்களான நகுல பேரன் மணிகிரீவன் என்னும் இருவர் மீதும் சினம் கொண்டு இருவரையும் மரமாக போகுமாறு சபித்தார். இதன் விளைவு என்னவாயிற்று என்றால் அவர்கள் இருவரும் ஸ்ரீ கிருஷ்ணரால் விடுதலை செய்யப்பட்டனர்.
ஒரு பக்தன் பரிபூர்ண நிலையில் இருக்கின்ற காரணத்தினால் அவன் சினம் கொண்டாலும் மகிழ்ச்சி அடைந்தாலும் இரண்டிற்கும் எந்த விதமான வேறுபாடும் இல்லை. இரண்டிலும் அவன் நல்லாசியினையே அருள்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. Yes, தேங்க்யூ. प्रेमा माताजी वासी। ब्राह्मण उवाच गयोदिदं व्यक्तम् अविप्रलप्तम् कर्तुः समेशयात् यदि वीरपारः कन्दुर्यदि श्यायत् अधिगम्यम् अत्वा विवेदीरसौ नाविदां प्रवादः। यस्मसि ब्राह्मण उवाच द्वयोदितं व्यक्तम् अविप्रलाप्तं पर्दुस्समे स्यात् यदि वीरभारः कन्दुर्यदि स्यात् अधिगम्यम् अद्वा बीवेति रसौ न विदां प्रवादः. பிராமண உவாச்ச கற்றறிந்த அந்தணராகிய பரதர் கூறினார். துவயா உன்னால், உதித்தம் சொல்லப்பட்ட, வியக்தம் மிக தெளிவாக, அவிப்ரலாப்தம் முரண்பாடுகள் இன்றி, பர்து சுமப்பவன் உடல், ச அது, மே எனது, சியாத் இருந்திருக்கும், யதி அவ்வாறிருந்தால், ஓ சிறந்த வீரனே மகாராஜா ரகுகணன், பாரம் கந்து செல்பவனின் உடலும் கூட, யதி இவ்வாறு, சியாத் இருக்கிறது, அந்த கம்யம் எய்துதற்குரிய இலட்சியம், அத்வா பாதை, பீவா மிக்க உறுதியும் வலிமையும் உடைய, இது இவ்வாறு, ரசன உடலில் ந இல்லை, விதாம் தன்னுணர்வு பெற்றவரின், விவராத கலந்துரையாடுவதற்குரிய விஷயம். மொழிபெயர்ப்பு. ஆல் குளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். உயர்ந்த அந்தணராகிய பரதர் கூறினார். அன்பார்ந்த மன்னன் மற்றும் சிறந்த வீரனே, நீ கேலியாக கூறியவை எல்லாம் நிச்சயம் உண்மையே ஆகும். உடல் சுமப்பவனாக இருக்கும் போது இவ்வார்த்தைகள் எல்லாம் உண்மையில் நிந்தனைக்குரியவை அன்று. உடலினால் சுமக்கப்படும் பாரம் என்னை சேர்ந்தது அல்ல. நான் ஆத்மா ஆவேன். உனது கூற்றுக்களில் முரண்பாடுகள் இல்லை. ஏனென்றால் நான் உடலில் இருந்து வேறானவன். பல்லக்கை உண்மையில் தூக்குபவன் நான் அல்லன். எனது உடலோடும் உடலேயாகும். நீ கோடிட்டு காட்டியபடி பல்லக்கை துவக்குவதனால் நான் சிரமப்படுவது, நான் உடலில் நீ கோடிட்டு காட்டியபடி பல்லக்கை தூக்குவதனால் நான் சிரமப்படவில்லை. நான் உடலில் இருந்து தனியே பிரிந்திருக்கிறேன். நான் திடகாத்திரமும் உறுதியும் இல்லாதவன் என்று நீ கூறினாய். இவ்வார்த்தைகள் உடலிற்கும் ஆத்மாவிற்கும் வேறுபாடு தெரியாதவனுக்கு பொருந்துவதாகும். உடல் பெருத்தோ மெலிந்தோ இருக்கலாம். ஆனால் கற்றறிந்தவன் இவை ஆத்மாவிற்கானது என்று ஒருபோதும் கூற மாட்டான். ஆத்மாவை பொறுத்தமட்டில் நான் தடித்தவனும் அல்லன், மெலிந்தவனும் அல்லன். ஆகையால் நான் பருத்தவன் இல்லை என்று நீ கூறியது உண்மையேயாகும். மேலும் இப்பயணத்தின் இலட்சியமும் அதை அடையும் பாதையும் எனக்குரியதென்றால் எனக்கு பல துன்பங்கள் நேரிடக்கூடும். ஆயினும் அத்துன்பங்கள் எனக்கு தொடர்புடையவை அல்ல, என் உடலிற்கு மட்டுமே தொடர்புடையன. ஆதலினால் துன்பம் என்பதே எனக்கு இல்லை. பொருளுரை. ஆன்மீக ஞானத்தில் உயர்ந்தவன் உடல் பற்றிய இன்ப துன்பங்களில் பாதிக்கப்பட மாட்டான் என்று கீதை குறிப்பிடுகிறது. ஒரு உடல் ஆத்மாவிலிருந்து முற்றிலும் வேறானதாகும். உடலின் இன்ப துன்பங்கள் மேலோட்டமானவே ஆகும். தவம், விரதம் முதலியவற்றால் பயிற்சி பெறுவது உடலிற்கும் ஆத்மாவிற்கும் இடையே இருக்கும் வேறுபாட்டினை புரிந்து கொள்வதற்கும் உடலினுள் விளையும் இன்ப துன்பங்களில் அவ்வாறு பாதிக்கப்படாமல் இருக்கக்கூடும் என்பதற்கும் ஆகும். பரதர் உண்மையில் தன்னுணர்வு நிலையில் இருந்தார்.
அவர் உடற்கருத்திலிருந்து முற்றிலும் தரித்தே இருந்தார். ஆகையினால் அவர் உடனடியாக இந்நிலையினை ஏற்றுக்கொண்டு மன்னர் முரண்பாடாக கூறிய அனைத்தும் அவரது உடலிற்கே பொருத்தமே ஒழிய அவரது ஆத்மாவிற்கு பொருந்தாது என்று கூறி மன்னரை திருப்திப்படுத்தினார். ஹரி கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்ஸ். பத்மா மாதாஜி நாளைக்கு வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वापदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्तवृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. अहो कष्टं प्रातर्व्यक्तं गुरु परिश्रान्तो दीर्घम् अत्वानं एक एव गुहीवान् सुचीरं नादिपीवा न सं हनन्नाङ्गो रसा कोपत्रुतो भवान् सखेनो एवापर एते सङ्कटिन इति बहु विप्रलप्तो अपि अविद्यया रसिता द्रव्यगुणकर्मस्य स्वसरम कलेवरे अवस्तुनि संस्थान विशेषे अहं ममेदि अनत्यारोपित मिथ्या प्रयत्यो ब्रह्मभूतदूष्णीं शिबिकां पूर्वत् इव्वाह. மொழிபெயர்ப்பு. இப்போ இந்த ஜடபாரதர் அந்த பல்லக்கு கோணல் மோனலா எடுத்துட்டு போறாரு. உள்ள உட்கார்ந்துருக்கக்கூடிய மன்னர் ரகுகுணனுக்கு இப்போ நம்ம கோணல் மோனலா போனா பஸ் கூட நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஜிக்ஸாக்கா டிராவல் பண்ணிச்சுன்னா நாமளுமே பஸ் எப்படி போதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் என்ன ஆகும், அந்த அந்த பாதையை நோக்கி செல்வோம் இல்லையா. பஸ் இப்படி போச்சுன்னா இப்படி போகும், பஸ் இப்படி போச்சுன்னாக்கா இப்படி போகும். அதாவது அந்த இது நம்ம கிட்ட உண்டு. அது எந்த வழியா போதோ அது அந்த பக்கம் நம்ம சாஞ்சிருவோம் இல்லையா. அது போல இந்த பல்லக்கு கோணல் மோனலா எடுத்துட்டு போறார் யாரு, ஜடபாரதர். அதனால ஒரு ஸ்திரமாக அமர்வதற்கான வாய்ப்பு மன்னர் ரகுகணருக்கு கிடைக்கல. அதனால அவருக்கு கோபம் வருது. ஆக்சுவலி எத்தனை துன்பகரமானது. ஸோ இப்போ நக்கலா பேசுறாரு இந்த ஸ்லோகத்துல இல்லையா. ரொம்ப கஷ்டம். இப்போ நாம கூட யாரையாவது கிண்டல் பண்ணுவோம் இல்லையா, அந்த கிண்டல் பண்ற மாதிரி தான் இது. ஓகே. அதாவது ஜடபாரதர் திடகாத்திரமானவர் இல்லையா, இளமை வயது வாய்ந்தவர். ஆனா அவர் ஒரு வயோதிகம், உடல் வலிமையற்றவராக அவர் கருதி நக்கல் பண்ணுவார் இந்த இடத்துல. என்னது சகோதரனே இல்லையா, அவரோட இளையவர். ஆனா ரகுகணன் அளவுக்கு அவர் எடுத்துட்டு போயிடுறார் சகோதரனாக. நீ மிகவும் களைப்படைந்திருக்கிறார் அப்படின்னா இவர் உற்சாகமா தான் இருக்கார். அவர் முகத்துல எந்த ஒரு களைப்புமே கிடையாது. ஆனா ஒரு ஆர்டிபிஷியலா களைப்பு அப்படிங்கிற ஒரு நக்கலா அவர் சொல்றார். ஏனென்றால் நீ யாருடைய துணையும் இன்றி நீண்ட நேரமாக இந்த பல்லக்கை தனியேக்கு சுமந்து வந்திருக்கிறார். அப்படின்னா எல்லாருடைய சப்போர்ட்ல தான் சுமந்துட்டு இருக்கார். 4 புறமும் சப்போர்ட் இருக்கு அவருக்கு இல்லையா. அவர் ஒரு புறம் நின்று கொண்டிருந்தாலும் பிற 3 கார்னர்ஸ்லயுமே 3 பேர் நின்று இருக்காங்க. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம், நீ ஒருத்தன் தூக்கல அப்படின்னு அர்த்தம். ஆனா இங்க என்ன சொல்ற, நீ ஒருத்தன் தான் தூக்கின்னு இருக்கப்பா சொல்றோம் இல்லையா. உன்ன மாதிரி யாருமே கிடையாதுப்பா அப்படிலாம் நம்ம சொல்லுவோம். ஆனா உண்மையிலேயே அது நக்கல் இல்லையா. மேலும் உனது முதுமையினால் நீ இடறுபடுகின்ற அப்படின்னா ரொம்ப வயசாயிடுது உனக்கு. சின்ன வயசுல இருக்கிறவங்கள பார்த்து ஏதாவது சோம்பேறித்தனமா உட்காந்துருந்தா முடியல உனக்கு இல்ல. ஸோ உனக்கு வயசாயிடுச்சு, இனிமே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம ஒரு கேலியா பேசுவோம்ல, அந்த மாதிரி. அன்பு நண்பனே, வலிமை உடையவனாக உருகி திடகாத்திரம் உடையவனாக நீ எனக்கு தோன்றவில்லை அப்படின்னா எனக்கு என் கண்ணில் நீ திடகாத்திரமா எனக்கு தோணலை. உண்மையிலேயே அவர் திடகாத்திரமா தான் இருக்கார். ஆனா அதை வேணும்னே அந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறார். உடன் வரும் பல்லக்கு தூக்கிகள் உனக்கு ஒத்துழைப்பு தரவில்லை அப்படின்னா இவர் தான் அவங்களுக்கு ஒத்துழைப்பு தரலன்னு கம்ப்ளைண்ட். ஆனா அவங்களுக்கு
இவர் கொடுக்கல. ஆனா இவருக்கு எல்லாமே அவங்க ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அவர் உல்டாவா சொல்லிட்டு இருக்கிறார். இவ்வாறு மானுட மன்னர் மானுட பரதரை கேலியான பேச்சுக்களினால் வினவினார். கொஸ்டின் கேட்கிறார். இப்படிப்பட்ட கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டப்ப கூட வந்து ஜடபாரதர் வந்து எதுவுமே சொல்றது இல்ல. அவர் எந்த கருத்துமே வந்து கொஞ்சம் கூட கலங்குறதே கிடையாது. அவர் தனது ஆன்மீக நிலையில் எய்தியமை இருந்ததா, அவர் வந்து தெய்வீக நிலையில இருக்கார் இல்லையா. அவர் தனது உடலை அவர் தான் இந்த உடல் அல்ல என்பதை நன்கு அறிவார். இப்ப பேசுனது எல்லாமே உடலுக்கு சம்பந்தப்பட்டதுதான் இல்லையா. அதனால ஆத்ம நிலையில் இருக்கக்கூடிய அவருக்கு இந்த உடலை பற்றியான விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறது வந்து அவருக்கு வந்து ஆர்வம் இல்லை. ஆக்சுவலி தோற்றத்தில் பருமனாகவோ மெலிந்தாகவோ இல்லை இல்லையா. அவர் வந்து நல்லாவே திடகாத்திரமா இருக்கார். பஞ்சபூதங்கள் மற்றும் 3 நுண்பொருட்களினால் இந்த பருவுடல் வந்து செய்ய வேண்டியதும் எதுவும் இல்லை. ஸோ அவங்க ஆல்ரெடி இந்த பஞ்சமகாபூதங்கள் இல்லையா, அதை கொண்டு அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட உடல் வந்து கிடைக்க பெற்றிருக்கு இல்லையா. அதாவது இந்த ஜீவன்களுக்கு அதை பத்தி சொல்றாங்க. அதே மாதிரிதான் ஜடபாரதருக்குமே வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. உடலோட இயந்திருக்கும் இந்த 2 கரங்கள் இல்லையா, 2 கால்கள். ஸோ கால் வந்து நடக்கணும் இல்லையா, கை வந்து செயல்படணும். ஸோ இது அவர் செய்ய வேண்டியது, அதாவது இந்த இடத்துல செய்ய வேண்டியது யாருன்னா ஆத்மா எதுவுமே செய்ய வேண்டியது அவசியமே இல்லை. இந்த பருவுடல் தான் செய்யும், உடல் தளம் தான் செய்யும் இல்லையா. அவர் முற்றிலும் தனது ஆன்மீக நிலையை உணர்ந்தவராக இருந்தார். ஸோ அவர் வந்து செயல்படக்கூடிய விதம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஆன்மீக தளத்தில் வந்து செயல்படக்கூடிய அந்த நிலையில இருக்கார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. யாரு? ஜடபாரதர். அவர் முற்றிலும் அவர் தன் ஆன்மீக நிலையை உணர்ந்தவராக விளங்கினார். அகம் பிரம்மாஸ்மி, நான் அந்த பிரம்மன் இல்லையா அப்படின்றார். ஆகையினால் மன்னர் செய்த கேலியான விமர்சனங்களால் அவர் கொஞ்சம் கூட பாதிக்கப்படவே இல்லை. ஏன்னா அவர் இத்தனையுமே சொன்னது அவருடைய உடலுக்கானது. ஆனால் உடலுக்கும் தனக்கு எந்த சம்பந்தம் இல்லை என்று அவர் இருந்து விட்டார். அவர் எதுவும் பதில் கூறாது முன்பு போல பல்லக்கை தொடர்ந்து எடுத்துட்டு போறார், அதே ஜிக்ஜாக்ல தான் இல்லையா. மானுட மருதர் முற்றிலும் விடுதலை பெற்றவர் ஆவார் இல்லையா. கொள்ளையர்கள் தன்னை கொல்லப் போகிறார்கள் என்றாலும் அதற்குமே அவர் வந்து அஞ்சவில்லை இல்லையா. பயமற்ற நிலை வந்து பக்தனுடைய குவாலிட்டி. ஒருத்தர் வந்து பயமே இல்லாம இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய குவாலிட்டி வந்து, அதாவது அசட்டுத்தனமான பயம் வேற, ஓகே, ஆனா அது சேட்டையோட. ஸோ ஆனா அதே வந்து ஒரு உணர்ந்தறிந்த அந்த தைரியம், பயமற்ற நிலை வந்து தான் யார் என்பதை உணர்ந்து கொண்ட ஒரு ஜீவன் வந்து செயல்படும் விதம். ஸோ மேலும் அவர் தான் இந்த உடல் அல்ல என்பதை மிகவும் நன்கு அறிந்தவர் ஆவார். உடல் கொல்லப்பட்ட போதிலும் கூட அவர் கொல்லப்பட மாட்டார் இல்லையா. நைனம் சந்தந்தி சஸ்திராணி நைனம் தக்தி பாவக இல்லையா, படிச்சிருக்கோம் இல்லையா. மேலும் வந்து நான் ஹன்யத்தே ஹன்யமான சரீரே இல்லையா, நான் வந்து உடல் அல்ல அப்படிங்கிறது வந்து ரொம்ப கிளியரா இருக்கார் பகவத்கீதையில சொன்ன மாதிரி. பகவத்கீதை 2nd சாப்டர் 20ஆம் ஸ்லோகம். தனது உடல் பற்றி அவர் நன்னாக, இந்த சேத்திரத்தை பத்தி அவர் நன்னாவே தெரிஞ்சுட்டு இருக்கார். ஓகே. ஸோ மேலும் அவர் எதிர்ப்பு தெரிவிக்காத போதிலும் முழுமுதற் கடவுளின் தூதர் அவர் கொள்ளையர்களால் அநீதிக்கு ஆளாவது கண்டு பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கவில்லை. எனவே கொள்ளையர்கள் அழிக்கப்பட்டு கிருஷ்ணரின் கருணையால் அவர் வந்து காப்பாற்றப்படுவார் என்று சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. ஸோ ஒண்ணு என்னன்னா புரிக்கணும்னா, ஒரு குவாலிட்டி ஆஃப் எ பக்தர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டான். ஓகே. ஸோ என்ன கிடைக்கிறதோ அது அனைத்துமே பகவானுடைய சித்தம் என்று ஏற்றுக்கொள்வார்கள். இப்போ நம்மளாம் யாத்திரைக்கு போனோம் இல்லையா, யாத்திரைக்கு போனப்போ என்ன பிரசாதம் கிடைச்சதோ சாப்பிட்டோம். பிரசாதம் கிடைக்கலனாலும் நமக்கு என்ன கிடைச்சதோ அதை சாப்பிட்டோம் இல்லையா. குறைகள் எதுவுமே நாம் சொல்லலை. ஸோ நமக்கு என்ன கிடைக்க பெற்றோமோ அதை நாம ஸ்வீகரிக்கிறது தான் நம்முடைய தர்மம் அப்படிங்கிற ஒரு பாவனையோட நம்ம வந்து சென்று கொண்டிருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி தான் இது கூட வந்து கொள்ளையர்களுக்கும் அவர் எதிர்ப்பு தெரிவிக்கல. தன்னை கொல்லப் போகிறார்கள் என்பதை தெரிந்தும் கூட அவர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனாலுமே வந்து அங்கே காளிதேவி என்ன பண்ணாங்க, அவரை வந்து காப்பாற்றினாங்க. ஸோ அவங்க வந்து அந்த அநீதி செய்தவங்க எல்லாருமே கொன்று குவித்தார்கள் இல்லையா. ஸோ இப்படி அநீதிக்கு ஆளாவது கண்டு பொறுப்பு கொண்டிருக்கவில்லை. எனவே கொள்ளையர்கள் அழிக்கப்பட்டு கிருஷ்ணரின் கருணையால் அவர் காப்பாற்றப்பட்டார். அந்த செயல் செய்த யாரு? மாயாவி இல்லையா. இப்பொழுது அந்த அந்த பல்லக்கு சுமந்து சென்று கொண்டிருந்த போதிலும் கூட அவர் தான் இந்த உடல் அல்ல என்பதை மிகவும் நன்றாக அறிந்தே இருந்தார். உடல் தளத்திலிருந்து அவர் நோக்கவில்லை, ஆத்ம தளத்திலிருந்து நோக்குகிறார். ஓகே. இந்த உடல் உறுதியும் வலிமையும் திடகாத்திரம் கொண்டு பல்லக்கு தூக்குவதற்கு தகுதியாகவே இருந்தது. அவருடைய உடல் வந்து திடகாத்திரமாவே இருந்தது. ஆனாலும் அவர் ஏன் கோணல் மணலா போறார்?
உடற்கருத்திலிருந்து அவர் விடுதலை பெற்றிருந்த காரணத்தினால் மன்னரின் கேலி பேச்சுக்கள் அவரை ஒன்றும் பாதிக்கல. அவர் சொன்ன கருத்துக்கள் அனைத்துமே வந்து உடல் சம்பந்தப்பட்டதுதான். என்னென்ன சொன்னார்? 3 விதமான நிலைகள். நீங்க ரொம்ப டயர்டா இருக்கீங்க, நீங்க ஒருத்தரே வந்து இந்த பல்லக்க தூக்கி ரொம்ப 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 அதாவது உங்களுக்கு வந்து இளைப்பாறுவதற்கான அந்த வாய்ப்பும் இல்லை அப்படிங்கறத வந்து எடுத்துரைக்கிறார். ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் கொஸ்டின். 2வது வந்து நீங்க வந்து வயோதிகம் அடைஞ்சிட்டீங்க, உங்களுக்கு ஆரோக்கியம் இல்லை, உங்களுடைய கால்களில் வந்து கை கால்கள்ல பலம் கிடையாது அப்படிங்கிறத சொல்றாரு. யாரு? மன்னர் ரகுகணன். அடுத்து வந்து உங்களுக்கு யாருமே வந்து இங்க சப்போர்ட் பண்ணல, நீங்க ஒருத்தரே தான் இந்த பல்லக்க தூக்குறீங்க அப்படிங்கிறது. இருந்தாலும் சப்போர்ட் இருக்கு இல்லையா? இப்படி நக்கலா எல்லாம் நிறையவே விஷயங்கள் வந்து சொல்றாரு. சோ இங்கே அதுக்கு பதிலுமே கொடுப்பாரு இப்ப ஜடபாரதர் அடுத்த இதுல. சோ ஆகையினால் உடலுக்கு இழைக்கப்படும் சாதக பாதகங்களால் ஆத்மா பாதிக்கப்படுறதே கிடையாது இல்லையா? அந்த புத்தி ஏதாவது கைட் பண்ணி இல்லையா, ஆன்மா வந்து புத்தியினால் இயங்க வேண்டும் என்ற சுச்சுவேஷனுக்கு வரும்பொழுதுதான் அதை பத்தி யோசிக்கும். ஓகே. ஆனா அதே வந்து நம்ம ஒரு தனித்து சிறு செயல், இப்போ வந்து அவர் ஒரு பல்லக்க தூக்கிட்டு போடுறார், அதுல வந்து புத்தி உபயோகப்படுத்த வேண்டிய வேலை எதுவுமே கிடையாது. அதே ஒருத்தருக்கு வந்து ஏதாவது நம்ம வந்து செய்ய போறோம்னா அங்க வந்து நம்ம புத்தியை உபயோகப்படுத்தணும் இல்லையா? ஸோ இங்கே அக்செப்டட் இல்லையா? அந்த யாரு? ஸோ அந்த பல்லக்க தூக்குறத வந்து அவர் அக்செப்ட் பண்ணிட்டார், தூக்கிட்டு போயிட்டு இருக்கார். ஸோ அசாங்கோஹி அயம் புருஷ. ஸோ அப்படின்னா என்ன சொல்லப்படுதுனாக்க, இதன் பொருள் ஆத்மாவானது பௌதிக ஏற்பாடுகளால் எப்பொழுதும் பாதிக்கப்படுவது கிடையாது இல்லையா? நம்ம இந்த உடலுக்குத்தான் எல்லாமே நிகழக்கூடிய ஒன்று, ஆனா ஆன்மாவுக்கு கிடையாது. அந்த ஆன்மா எந்த நிலையில குடிக்கொண்டு இருக்கிறதோ அதுக்கேற்றவாறு. கனிஷ்ட அதிகாரம் தான் நிறைய பாதிப்பு, பல்லக்க அப்படியே டம்முன்னு போட்டு கூட போயிடும் இல்லையா? அதே மாதிரி வந்து ஒரு மத்தியம அதிகாரி வந்து தான் செய்யறது வந்து தவறா சரியான்றது வந்து யோசிக்க ஆரம்பிப்பாங்க. உத்தம அதிகாரி வந்து எதையுமே பொருட்படுத்த மாட்டாங்க. ஓகே. அத புனः ஸ்வ சிபிகாயாं விஷமகதாயாं பிரகுவித உவாச்ச ரகுகணः கிம் இதம் அரே த்வம் ஜீவன் மிருத்யோ மாம் கதீத்யா கிருதய பிரகிருத சாசனம் அதிசரசி பிரமத்தஸ்ய சகேதே கரோமி சிதிக்ஷாம் தண்டமானீரிவ ஜனாதய யதா பிரகிருதிம் ஸ்வம் பஷ்யஸ்ய இதி. கண்டினியூஸா என்ன பண்றார்? அதே மாதிரிதான் கோணல் மானலா போறார். ஸோ இப்படி கண்டினியூஸா போயிட்டே இருக்கிறதுனால உள்ள அமர்ந்து இருக்கக்கூடிய அந்த மன்னருக்கு வந்து அமைதியாக அமர்வதற்கான அந்த இது நிலை இல்லை இல்லையா? அவர் இப்படி போனா அவரும் போகணும், இப்படி போனா அவரும் போகணும். ஸோ அந்த ஜிக்ஜாக் ஃபார்ம் எல்லாம் பண்ணிட்டே இருக்கார். ஸோ அவருக்கு நிறைய கோபம் வருது. இப்போ வந்து டைரக்டா திட்ட ஆரம்பிச்சார் இல்லையா? இந்த வரைக்குமே வந்து இன்டைரக்டா வந்து பேசிட்டு இருந்தார். ஓகே. அவர் திட்டக்கூடாதுன்ற நிலையில இருந்து அவர் எல்லாமே வந்து பேசிட்டு இருந்தார். ஆனா இப்ப டைரக்டா பேச ஆரம்பிக்கிறார். யாருக்கு? ஜடபாரதர். முட்டாளே, என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? என்ன அவர் அதிகார தோரணை இல்லையா? ரஜோகுணத்துல இருந்து பேசுறார். உடலில் உயிர் இருந்தும் நீர் இறந்து விட்டாயா? அதாவது உடல்ல உயிர் இருக்கு, என்ன உனக்கு பனிஷ்மெண்ட் ஏதாவது தரணுமா அப்படிங்கிற ஒரு இதுல வந்து பாக்குறாரு. நீ எனது கட்டளை நிறைவேற்றாமல் என்னை அவமதித்து விட்டாய். கண்டிப்பா இல்லையா? அவருடைய எனது கட்டளை நிறைவேற்றாமல் அப்படின்னா நேரா எடுத்துட்டு பல்லக்கு எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஜிக்ஜாக் எல்லாம் பண்ணக்கூடாது இல்லையா? மரண தேவனான யமராஜன் எவ்வாறு பாவிகளை தண்டிப்பாரோ அது போல பணிவில்லாத உன்னையும் நான் தண்டிக்க போகிறேன். அதாவது மன்னர் சொன்னபடி நீ கேட்கல அப்படின்னு. ஆனா அவருடைய நோக்கம் வந்து வேறு இல்லையா? அங்க இருக்கக்கூடிய சிறு எறும்புக்கு கூட தான் வந்து தவறு இழைக்கக்கூடாது என்பது அவருடைய எண்ணம். மேலும் இப்போது உனக்கு நான் அளிக்கும் சிகிச்சையால் நீர் உன்னை உணர்ந்து சரியாக செய்து கொள்ள போகிறாய். ஸோ இப்ப நான் உனக்கு ஒரு தண்டனை கொடுக்க போறேன், அதனால வந்து நீ வந்து பக்குவம் அடைவாய்ன்னு நினைக்கிறேன். மேலும் ஏவம் பக்வ அபத்தம் அபிபாஷ்யமானம் நரதேவாபிமானம் ரஜசா தமசா துவித்வேன மதேன திரஸ்கிருதாசேஷ பகவத் பிரியா நிகேதம் பண்டித மானினம் ச பகவான் பிரம்மணோ பிரம்மபூத சர்வபூத
சுஹ்ருத் ஆத்மா யோகேஸ்வர சர்யாயாம் நாதி உத்பன்ன மதின் ஸ்மயமான இவ விகத ஸ்மய இதம் ஆக. அடுத்த ஸ்லோகம். இப்போ இவர் ரிப்ளை கொடுப்பார். பரதர், ஜடபாரதர் சூப்பரா கொடுப்பார். அரசன் என்று தன்னை கருதிய மன்னர் ரகுகுணன் உடற்கருத்து உடையவராகவும் இயற்கையின் ரஜோ மற்றும் தமோ குணங்களால் பாதிக்கப்பட்டவராகவும் விளங்கினார். அதனால்தான் அவர் உடல் தளத்திலிருந்து பேசுறார். புத்தி இல்லாத காரணத்தினால் அவர் மானுட நபரை பாரதரை வழக்கில்லாத முரண்பட்ட வார்த்தைகளால் திட்டார். ஸோ அதாவது வழக்கத்துல இல்லாத வார்த்தைகளை கொண்டு அவர் பேசுகிறார். ஸோ மானுட பரதரின் உயர்ந்த பக்தரும் மானிட பரதர் ஒரு உயர்ந்த பக்தர், மேலும் உறைவிடமும் ஆவார். ஸோ உயர்ந்த பக்தரும், அதாவது பகவான் இப்படிப்பட்டவங்களுடைய ஹிருதயங்கள்ல எப்பொழுதுமே இருக்கிறார் என்பதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் தூய பக்தர். தூய பக்தர் என்பது எப்பொழுதுமே ஹிருதயத்துல இறைவனை ஏந்தி இருப்பவர்கள். மானுட பக்தரின் உயர்ந்த பக்தரும் மானுட பக்தரின் உயர்ந்த சென்டென்ஸ் என்னவோ ஸ்பெல்லிங். மானுட பரதரின் வரணும். ஓகே, மானுட பரதரின் உயர்ந்த பக்தி அவரது உறைவிடமும் ஆகும். இது ஏதோ சென்டென்ஸ் அப்படின்னா அவருடைய இடத்துல தூய பக்தி தொண்டு என்பது இருக்கிறது என்பது அர்த்தம். அதுதான் எப்பவுமே பகவானோட சம்பந்தப்பட்டிருக்காருல்ல, அதனால கண்டிப்பா இருக்கும். மேலும் தான் பெரிய அறிவாளி என்று நினைத்த காரணத்தினால் மன்னர் பக்தி தொண்டில் இலை பெற்றிருக்கும் ஒரு உயர்ந்த பக்தனின் நிலைமை என்னவென்று அவர் அறியவில்லை. எப்போ நமக்கு அகங்காரம் இருக்கோ அப்போ அடுத்தவங்களுடைய உண்மையான நிலையை நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. அதற்கு உதாரணம் மன்னர் ரகுகணன். அப்போது அவரது நண்பர்களும் என்னவென்று அறியவில்லை. மேலும் மானுட பரதர் முழுமுதற் கடவுளின் இருப்பிடம் ஆவார் இல்லையா? ஸோ முழுமுதற் கடவுளின் இருப்பிடம் ஆவார் அப்படின்னா அவருடைய ஹிருதயத்துல பகவானை ஏந்திருக்காருன்னு அர்த்தம். அவருக்கு எப்பொழுதும் பகவானின் வடிவத்தை தன் உடற்கருத்துக்கும் சிறிதிடம் தராதவர். இன்னும் டிஃபரன்ஸ் பார்க்கறது உள்ள ஹிருதயத்துல பகவான் இருக்கார், அவ்வளவுதான். தான் இத்துணுண்டான்றதை பத்தி அவர் யோசிக்கவே இல்லை. ஆகையினால் அவர் பின்வரும் மொழிகளை தொடர்ந்து பேசுறார். யாரு? ஜடபாரதர். உடற்கருத்துடையவன் மற்றும் உடற்கருத்துக்கு அப்பாற்பட்டவன் ரெண்டு பேர் தான் இந்த பிரபஞ்சத்தில். ஒண்ணு எபோவ் பாடிலி பிளாட்ஃபார்ம், ஆன் பாடிலி பிளாட்ஃபார்ம் இல்லையா? ரெண்டு பேர். இந்த இருவருக்கு முன்னமே கருத்து வேறுபாடு நிறையவே உண்டு. உடற்கருத்துடைய காரணத்தினால் மன்னர் ரகுகணன் தன்னை அரசனாக கருதி கொண்டு இல்லையா பரதரை தேவையற்ற உலக வழிகளில் கண்டித்தார். ஒரு தன்னுணர்வு பெற்ற முற்றிலும் தன் உன்னத நிலையில் அமர்ந்திருந்த காரணத்தால் பரதர் சிறிதும் ஆத்திரம் கொள்ளவில்லை. தான் யார் என்பதை உணர்ந்த பிறகு அவங்களுக்கு கோபம் வராது. அடுத்தவங்களுடைய பிழைகளை அவர்கள் எண்ணி மன வருத்தம் தான் படுவாங்க. ஏன்னா அவருடைய விளைவுகள் எல்லாம் இவங்க சந்திக்கணுமே அப்படிங்கிற ஒரு கருணை உள்ளத்தால ஒரு பக்தர் இவ்வாறு தான் தேவைப்படுவார். மாறாக அவர் புன்னகையுடன் மன்னர் ரகுகுணனை பார்த்து உபதேசிக்க ஆரம்பிக்கின்றார். என்ன சொல்றார் பாருங்க. அவர் சொன்ன இதுக்கு எல்லாத்தையுமே கருத்துக்கள் இப்ப சொல்றார். ஓகே, மிகுந்த உயர்ந்த வளர்ச்சி அடைந்த வைணவ பக்தன் அனைத்து உயிர்களின் நண்பனாவான். அஜாத சத்ரு, யாருமே அவர் விரோதியாக காண மாட்டார்கள். மேலும் இதனால் அவன் தனது பகைவர்களுக்கு கூட நண்பனே ஆவான். உண்மையில் அவன் ஒருவரை கூட தன் எதிரியாக கருதுவது கிடையாது. மேலும் சுஹ்ருதே சர்வதேகினா, சில சமயம் ஒரு வைணவன் பக்தன் அல்லாதவன் மீது மேலோட்டமாக சினம் கொள்வான். அதாவது அட்லீஸ்ட் அந்த இடத்துல ஃபுல் ஸ்டாப் பண்றதுக்கு தான் அந்த கோபம் கூட இருக்கும். இல்லைன்னா மேலும் மேலும் அவன் அவதூறாக பேசி நிறைய அபராதங்களை அவன் கட்டிக்குவான். அதை அவாய்ட் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி. ஆனால் அதுதான் கருணை உள்ளம், பக்தனுக்கு இருக்கக்கூடிய கருணை உள்ளம். ஆனால் அது பக்தன் அல்லாதனுக்கு நன்மையே ஆகும் இல்லையா? சோ அதாவது பக்தரற்றவர்களுக்கு இது பெருத்த நன்மை. சோ அதாவது இந்த உண்மையை உணர்றது. ஓகே, ஏன்னா அதை தெரிஞ்சிருந்தாங்கன்னா அதுக்கேற்றவாறு அவர்களுமே பிற்காலத்துல பக்தர்கள் ஆவதற்கான ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதனாலதான் நம்ம சில இடங்களெல்லாம் போகும்பொழுது
சில யாத்திரைகள் ஸ்தலங்கள்லாம் போகும்பொழுது நீங்க ஜஸ்ட் பக்தி பண்றீங்களோ இல்லையா, சும்மா அட்லீஸ்ட் அந்த கோயிலுக்குள்ள போயிட்டு சேவிச்சுட்டு வாங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே அது, அதாவது பகவானை காண்பதும் பகவானுக்கும் வேறு இல்லை இல்லையா, பகவானை பற்றி புகழாரங்களுக்கும் அவருக்குமே எந்த வேற்றுமையும் கிடையாது. ஸோ இதன் அடிப்படையில தான் நாம் இந்த இடத்துல பார்க்கணும். வேத இலக்கியங்கள் இதற்கு ஏராளமான முன்னுதாரணங்கள் உண்டு. ஒரு முறை நாரதர் குபேரன் இரு புதல்களார் நல குபேரன் பனிகிரிவா அவங்க வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க இல்லையா. ஸோ துணி இல்லாம அவங்க மீது கருணை கொண்டார் நாரத மகரிஷி. இன்னும் மேலும் மேலும் தவறு பண்ணக்கூடாதுன்றதுக்காக அவர் வந்து சபித்து விடுகிறார் இல்லையா. ஸோ மரணமாக இருந்து அவங்க என்ன ஆறாங்க, அர்ஜுன மரங்களாக வந்து நந்த மகாராஜருடைய முன்றத்துல வந்து அவதரிக்கிறார். ஸோ அந்த சமயத்துல வந்து தாமோதர லீலை நிகழ்ந்து பகவான தர்ஷனை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பும் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறது. திஸ் இஸ் த குவாலிட்டி ஆஃப் எ வைஷ்ணவா. ஒரு வைஷ்ணவர் வந்து அடுத்தவங்களுக்கு வந்து நன்மையை மட்டும்தான் செய்வாங்க. அது நம்ம அந்த தருணத்துல அது தீமையாக நமக்கு தெரிந்தாலும் பிற்காலத்துல அது பெரிய நன்மையாகவே கருதப்படும். ஸோ அது போல இந்த விளைவு என்னவென்றால் அவர்கள் இருவரும் ஸ்ரீ கிருஷ்ணனால் விடுதலை செய்யப்பட்டார்கள். ஒரு பக்தன் பரிபூர்ண நிலையில் இருக்கின்ற காரணத்தினால் அவன் சினம் கொண்டாலும் மகிழ்ச்சி அடைந்தாலும் இரண்டுக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது இல்லையா. எவ்வளவு துக்கமோ அவ்வளவுமே வந்து ஆனந்தத்துக்குமே சமமான அந்த பாகத்தை கொடுத்துருப்பாங்க. இரண்டிலும் அவன் நல்ல ஆசையினே பெறுவான் இல்லையா. சஃபரிங்களுமே அவனுடைய பாவங்களை கழித்துட்டு நல்லது கிடைக்கும். அதே வந்து நல்ல ஆசைகளையுமே அவன் நன்மைகளை பெறுவான். பிராமண உவாச்ச திவியோதிதம் வியக்தம் அவிப்ரலப்தம் வர்த்துஹ சமே சயாத் யதி வீரபாரஹ கந்துர் யதீஷயாத் அதிகம்யம் அத்வா வீவேதி ரசௌஹ நாவிதாம் பிரபாதத. இங்கிலீஷ்ல தான் சொல்லணும். ஜடபாரதர் ரொம்ப அழகா விளக்கத்தை கொடுக்கிறார் பிராமணர். ஓ அரசரே, நீங்க என்ன பேசுறீங்களோ, அதாவது ஒரு வஞ்ச புகழ்ச்சின்னு வச்சுக்கலாம், ரொம்ப டீசெண்டா சொல்றது இல்லையா. ஸோ நீங்க என்ன எவ்வளவு ஏளனம் பண்ணியிருந்தாலும் கூட அது எல்லாமே கரெக்டு தான் நீங்க பண்ணது எல்லாமே. ஏன்னா ஒரே ஒரு சிம்பிளான ஒரு இதுல இருந்து வார்த்தையில இருந்து நான் சொல்லணும்னா, இந்த உடல் தான் எடுத்து போகுது, நீங்க உடலுக்கு தான் எல்லாமே சொன்னீங்க அப்படின்னு சொல்றாரு. நான் வந்து உடல் கிடையாது, நான் ஆன்மா. ஸோ the load carried by the body does not belong to me இல்லையா. நான் இந்த பல்லக்க தூக்கிட்டு போயிட்டு இருக்கேன், ஆனா இது எனக்கு உண்மையானது கிடையாது. நான் என்பது இங்கே ஆத்மா, இது என்னுடைய உடல் தானே தவிர உடலே நான் கிடையாது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நான் ஐ எம் தி ஸ்பிரிட் சோல், நான் ஒரு தூய ஆத்மா. there is no contradiction in your statement. எந்த ஒரு வஞ்ச புகழ்ச்சியோடு சொல்லியிருந்தாலும் அதனால எந்த ஒரு மாதாஜி ஒரே ஒரு நிமிஷம். கடவுளோட அவர் வந்து கடவுளுக்கு ரொம்ப பிரேயர் பண்றதுனால அவருக்கு தன்னோட உடல் இதெல்லாம் பத்தி நினைக்கவே மாட்டாரு. அப்படி இல்ல மாதாஜி, நம்ம ஆன்மீக தளத்தில் இருக்கிறோமோ பௌதிக தளத்தில் இருக்கிறோமோ, கை காலெல்லாம் என்னோடது இல்லைன்னு நினைக்கிறாரு அப்படின்னா இந்த ஆத்மாவோட அவர் சம்பந்தப்படுத்துகிறார். உடல் வந்து இறைவனால வழங்கப்பட்டது, அதுக்கும் எனக்கு சம்பந்தம் கிடையாது. அதான் அதனாலதான் அவர் பேசாம இருக்காரு. ஆமா, அது மாதிரி இருக்காரு. அவர் பேசுறது எல்லாமே வந்து அவருடைய உடல் நலத்தை பற்றி தான். அதான் ஜடமா இருப்பாங்க, இந்த மாதிரி ரொம்ப பக்தி இருக்கிறவங்க பார்த்திருக்காங்க. ஆமா. So I am not the carrier of planting. அதாவது நான் என்பது இந்த இடத்துல ஆத்மா. நான் ஆத்மா ஒன்றும் உங்களை வந்து தூக்கிட்டு போறேன், இந்த உடல் தான் தூக்கிட்டு போகுது. The body is the only carrier இல்லையா. அதாவது உடல் மட்டும்தான் இதை தூக்கி கொண்டு செல்கின்றது. Certainly as you have hinted, நீங்கள் வந்து கோடிட்டு காட்டியபடி இல்லையா, I have not labored anything carrying this plan. நான் எதுவுமே உங்ககிட்ட வந்து கூலியோ எதுவுமே கேட்கல இல்லையா. ஜென்ரலா ஸோ இறைவனுடைய அதாவது அரசருடைய சன்மானம் என்பது கொடுக்கப்படும் ஏதோ ஒரு செயலுக்கு போனாங்களோ, ஆனா அவர் அதை கூட வந்து எதிர்பார்க்கல. மேலும் I am not the carrier of the plan, body is the carrier. I have not labored carrying the palanquin and for I am detached from the body. ஸோ அதனால நான் இந்த உடலோடு ஒட்டி இருக்கிறேன், அவ்வளவுதான். இந்த உடலுக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது அப்படிங்கிறத வந்து சொல்றாரு. So you have said that I am not stout, strong, and the words are a befitting person who does not know the distinction between the body and soul.
ஆனா இது எல்லாமே வந்து பொருந்தும். நீங்க பேசுறது எல்லாமே வந்து பொருந்தும். எப்ப பொருந்தும்னா, நாம அதாவது நீங்க காத்திருந்த காலத்த கழிச்சு, அம் அ கா அதாவது ஐ எம் நாட் ஸ்டவுட். இந்த உடல் வந்து உறுதியாக இருக்கிறது, வலிமையாக இருக்கிறது என்பதெல்லாமே உடலுக்கு தானே தவிர ஆன்மாவுக்கு கிடையாது. ஆன்மா வந்து சூக்ஷ்மமான நிலையில இருக்கக்கூடிய ஒன்று இல்லையா? சிறிதளவே இருக்கக்கூடிய ஒன்று. அதனால அந்த ஆன்மாவினால இது தூக்க முடியாது. அதனால நீங்க சொன்னது ரைட் தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ த வேர்ட்ஸ் ஆர் பிஃபிட்டிங். அதாவது கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க. ஹூ டஸ் நாட் நோ த டிஸ்டிங்ஷன். ஆனால் இதெல்லாம் எப்போ பொருந்தோம்னா, உடலுக்கும் ஆன்மாவுக்கும் வேறுபாடு இல்லாத நிலையிலிருந்து பேசக்கூடிய, வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த நிலையிலிருந்து சொல்லும்போது இது 100% பொருந்தும். ஏன்னா நீங்க சொன்னது எல்லாமே உடல் சம்பந்தம், ஆன்மாவுக்கு சம்பந்தம் கிடையாது. இந்த பாடி மே பி ஃபேட் ஆர் தின். இது உடல் குண்டா இருக்கலாம், ஒல்லியா இருக்கலாம், படிச்சவனா இருக்கலாம், முட்டாளா இருக்கலாம். ஆனா எல்லாருக்குமே ஆன்மா என்பது உண்டு இல்லையா? ஸோ மேலும் as a spirit the soul is concerned. ஸோ ஐ எம் நெய்தர் ஃபேட்டி ஆர் ஸ்கின்னி இல்லையா? ஆன்மா வந்து குண்டும் கிடையாது, ஒல்லியும் கிடையாது. therefore you are correct when you said I am not very stout. ஆனால் நீங்க சொன்னது ரைட் தான். நான் ரொம்ப குண்டா இல்லை. உண்மையில அவர் குண்டா தான் இருந்தார். ஆனா ஆன்மா குண்டா இல்லை அப்படின்றத வந்து அவர் எடுத்து காட்டுறாங்க இந்த இடத்துல. although object of his journey and the path leading there were 9. அதாவது இந்த பாதையில போகிறது வந்து அது ஒண்ணுதான் என்னோடது. நான் இப்படிதான் போகணும், அதாவது இந்த இடத்துல எறும்பு இருக்கு, அப்படி வளைஞ்சு நெளிஞ்சுதான் போகணும்ன்றது வந்து இது என்னோடது மைண்ட், என்னுடைய மனசு சொல்றபடி நான் செய்யறேன். ஸோ தேர் குட் பி மெனி ட்ரபிள்ஸ் இருக்கலாம், உங்களுக்கு தொந்தரவுகள் இருந்திருக்கலாம். பிகாஸ் தே ஆர் நாட் ரிலேட்டட் டு மீ பட் டு மை பாடி அண்ட் தேர் இஸ் நோ ட்ரபிள் அட் ஆல். இது அத்தனையுமே உடலுக்கு தான் சம்பந்தம். ஏன்னா அவர் மிதிச்சிட்டான்னா அந்த ஜீவனா போயிடும் இல்லையா? அப்படி நம்ம தூக்கி தூக்கி நடந்ததால இந்த நிலைமை அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா எடுத்துரைக்கிறார். அதனால நீங்க சொன்ன அத்தனை கருத்துக்களுமே கரெக்டு தான். ஆனா எல்லாமே உடல் தளத்துக்கு தான் பொருந்தும், ஆன்ம தளத்திற்கு கிடையாது அப்படின்றது வந்து ரொம்ப அழகா எடுத்துரைக்கிறார். பகவத்கீதையில கூட நம்ம இதை எங்க பாக்குறோம் சொல்லுங்க. ஸோ பகவத்கீதை stated that one who is advanced in spiritual knowledge is not disturbed by the pains and pleasures of the body. அதாவது உடலால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு அவன் ஆட்கொள்ளப்படுவதே கிடையாது. இந்த வார்த்தை வருது பகவத்கீதையில. எங்க வருதுன்னு பாருங்க, செக் பண்ணுங்க. இந்த மெட்டீரியல் பாடி இஸ் கம்ப்ளீட்லி செப்பரேட் ஃப்ரம் த ஸ்பிரிச்சுவல் சோல். அந்த உடலுக்கு தான் வந்து வலியும் வேதனையை தவிர ஆன்மாவுக்கு கிடையாது ஆக்சுவலி. ஓகே, ஸோ இது மோஸ்ட்லி 17th சாப்டர் ஸ்ரத்தாத்திரை விபாக யோகத்தில் இருக்கலாம். ஓகே, ப்ராக்டிஸ் ஆசரிட்டி, அதாவது உடல் தளம், வாக்கு தளம், மனதளம் இல்லையா? இந்த மூன்றுமே வந்து நம்ம படிக்கிறோம். ஸோ உடலுக்கும் சொல்லணும், ஆத்மாவுக்கும் சொல்லணும். ஸோ இந்த ப்ராக்டிஸ் எல்லாமே வந்து நம்ம செய்யணும். ஸோ அப்போதான் அந்த இருவருக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஸோ ஹவு த சோல் கேன் பி அன்அஃபெக்டட். ஸோ உடலுக்கு வரக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே வந்து ஆன்மாவுக்கானது என்று நினைக்காத ஒரு மனசு வந்து ஒரு பக்தருக்கு மட்டும்தான் வரும். இதெல்லாமே உடலுக்கானது. இப்போ பிரேமா மாதாஜி இல்லையா, அவங்களுக்கு கஷ்டம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? ஸோ அது எல்லாமே அவங்களுடைய உடலுக்கானது என்பது அவங்களுக்கு தெரியும் இல்லையா? இந்த உடல் தான் எனக்கு வந்து கரெக்டா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆன்ம தளத்துல வந்து எஸ் ஐ ஹாவ் டு ரீட், ஐ ஹாவ் டு ஸ்டடி, இதெல்லாம் அவங்களுக்கு வந்து உண்டு எல்லாருக்குமே. நாட் ஓன்லி பிரேமா மாதாஜி, நம்ம எல்லாருமே வந்து அந்த ஒரு வேறுபாடை வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருக்கிறோம் நம்ம. ஏன்னா இத்தனை ஆண்டுகளா நம்ம இந்த பாகவதத்தை வாசிச்சுன்னு வந்துட்டு இருக்கோம். இப்போ 5வது கேண்டோவே வந்தாச்சு இல்லையா? இப்போ இந்த 5வது கேண்டோ வந்த பிறகு கூட நம்ம வந்து நாம யாரு, நம்ம வந்து உடலிலிருந்து வேறுபட்டவர்கள் என்பதை அறியாமல் இல்லை. ஆனா இந்த உடலோட ஒட்டி இருக்கிற வரைக்கும் இந்த உடலுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளால நாம் என்ன ஆகிறோம், சில சமயங்கள்ல வந்து நம்ம மயங்கி விடுகின்றோம் இல்லையா? வலியும் வேதனையும் தனக்குத்தான் என்பதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகின்றோம். ஸோ எது வரைக்கும் இதெல்லாம் நடக்கும்னா, பயம் என்ற ஒரு பாவம் நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் தான். அந்த பயத்தை நாம் எப்படி போக்க முடியும்னா, பக்தி தொண்டின் மூலியமா தான் போக்க முடியும். ஓகே, ஸோ பக்தி தொண்டு பண்ணும் பொழுது மட்டும்தான் நம்ம இடத்துல பயம் இருக்காது. ஏன்னா நம்பிக்கை என்னும் விதையை வந்து நாம ஸ்ட்ராங்கா வந்து வளர்த்து விடுவோம். ஸோ யார் மீது நம்பிக்கை? இறைவன் மீது நம்பிக்கை, குருவின் மீது நம்பிக்கை. அதை வந்து நம்ம வெரி ஸ்ட்ராங், அதாவது உறுதி கொண்டு நம்ம வளர்க்கும் பொழுது நமக்கு மரணமே ஏற்பட்டாலும் அதை ஸ்வீகரிக்கக்கூடிய மனசுதான் இருக்குமே ஒழிய பயம் என்பது இருக்காது. அப்போ உடலுக்கான வலியும் வேதனை இது அப்படிங்கறது வந்து வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த குணமும் நம்ம இடத்துல வரும் இல்லையா? ஸோ இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும்.
இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் யாரால வந்து புரிஞ்சுக்க முடியும்னா தன்னுணர்வு பாதையில வந்து திளைக்கக்கூடிய ஒரு ஜீவனால மட்டும்தான் இதை புரிஞ்சுக்க முடியும். எது வரைக்கும் நாம தன்னுணர்வு பாதையில வந்து நிலை பெறவில்லையோ அது வரைக்குமே இந்த வலியும் வேதனை நமக்கானது அப்படிங்கறத வந்து சின்னதா கால் அடிபட்டாலே நம்ம அந்த ஃபோக்கஸ் எல்லாமே நாம என்ன பண்றோம், அந்த கால் மீது தான் வச்சிருப்போமே ஒழிய அது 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 தவிர்த்து வேற எதுவுமே நம்ம வந்து யோசிக்க மாட்டோம் இல்லையா. வாஸ் கம்ப்ளீட்லி அலூஃப். ஆனா ஜடபாரதர் அப்படி கிடையாது இல்லையா. நமக்கும் ஜடபாரதருக்கு வித்தியாசம் என்னன்னா, ஸோ அவர் வந்து முழுவதுமே இந்த உடல் தளத்துல இருந்து தனித்து இருக்கிறார். He has detached from the aloof and independent. ஓகே. ஸோ உடல் தளத்திற்கும் ஆன்ம தளத்திற்கும் அவர் வந்து அந்த இதுல வந்து வேறுபட்டு இருக்கிறார், நிலையில இருக்கார் என்பதை வந்து தெரிஞ்சுக்கும். அண்ட் therefore immediately took this position and convinced. அதனால அவரால் அது வேறுபடுத்தி பார்க்க முடியறதுனால மன்னரையுமே வந்து எஸ் நீங்க பேசினது அனைத்துமே கரெக்டு தான், நீங்க பேசினது அனைத்துமே என்னுடைய உடலுக்கானது தான் அப்படிங்கறத வந்து ரொம்ப அழகா நினைக்கிறார். ஆத்மாவுக்கானது கிடையாதுன்றத வந்து சொல்றாரு. நான் வந்து உடல் அல்ல, நான் ஒரு ஆன்மா அப்படிங்கறத வந்து சொல்றாரு. ஆக்சுவலி நீங்க என்ன சொன்னது, வாட் எவர் கான்ட்ரடிக்டிங் திங்ஸ் செட் இஸ் அபவுட் இஸ் பாடி. ஸோ அது என்னுடைய உடலுக்கு மட்டும்தான் பொருந்துமே ஒழிய ஆன்மாவுக்கு கிடையாது. நீ வந்து வயதானவன் இதெல்லாம் சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் நீங்க உடலுக்கு வேணா நீங்க எதுனா சொல்லலாம். நான் உண்மையிலே திடகாத்திரமானவன் கிடையாது இல்லையா. அப்படின்னா ஆன்மா வந்து மிக மிக சிறியது இல்லையா. நான் வந்து ஒல்லியாவோ குண்டாவோ எதுவுமே வந்து சொல்ல முடியாது. ஆன்மாவுடைய சைஸே ரொம்ப குட்டி இல்லையா. அதனால அவர் எக்ஸ்பிளைன் பண்ற விதத்துல வந்து பார்க்கும் பொழுது நான் என்பது ஆன்மா தானே தவிர இந்த உடல் கிடையாது. அதனால அவர் உடலை எவ்வளவு நக்கல் பண்ணியிருந்தாலும் அதை பத்தி அவர் வந்து வருத்தப்படவே இல்லை. இன்றைக்கு நான் இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதாரூபியஷ கிருபா சிந்துபிய வச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஓகே.